அமிர்த பஜார் பத்திரிகை யாரோட பத்திரிகை? சிசிர் குமார் கோஸ். தி இந்தியன் மிரர் தேவேந்திரநாத் தாகூர். தி பாம்பே கிரானிக்கல் பெரோஷா மேத்தா. ஷார்ட்கட் என்ன? பாமு பெருசாதான் போடணும். பாமு பெருசாதான் போடணும். ராஜாராம் மோகன் ராயோட வங்கமொழி பத்திரிகை சம்வத் கௌமுகி. எந்த வருஷம்? 1821. பாரசீக பத்திரிகை மிராட்டுல் அக்பர். மிராட்டுல் அக்பர். மிராட்டுல் அக்பர். காங்கிரஸ் ஆரம்பிச்சப்ப அதுல 3ல 1 பங்கு என்னவாதான் இருந்தாங்க? பத்திரிகையாளர்கள் தான். தாதாபாய் நவரோஜியோட பத்திரிகைக்கு பேரு ராஷ்டிரகோப்தார், வாய்ஸ் ஆஃப் இந்தியா. சுரேந்திரநாத் பானர்ஜி பெங்காலி. திலகர் கேசரி மராட்டா. அன்னி பெசன்டோட பத்திரிகை நியூ இந்தியா காமன்வெல்த். நியூ இந்தியா. மத நூல்களை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து நமக்கு கொடுத்த 3 பேர் யாரியா? மேக்ஸ் முல்லர், வில்லியம் ஜோன்ஸ். ஷார்ட்கட் என்ன?